தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமென். அன்பான ஆண்டவரே இறைவா, உயிர் தெழுந்து எங்களோடு வாழுகின்ற தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவரையும் அந்த உயிர்ப்பை அனுபவிக்கின்ற அழைக்கின்ற தெய்வமே இறைவா, உம்மை நாங்கள் ஆராதித்து போற்றி புகழுகிறோம். நாங்கள் மரணத்துக்குள்ளல்ல, வாழ்வுக்குள்ளே, நாங்கள் குழப்பங்களுக்குள்ளே அல்ல, தெளிவுகளுக்குள்ளே எங்களுடைய வாழ்வுகள் உம்முடைய ராட்சியத்தின் பாதைகளுக்குள்ளே பயணிக்க நீர் அழைத்திருக்கிறீரே. ஆண்டவரே, நீர் ராமியமோடு கூடவே இருக்கிறீர் என்று நம்புகிறோம். இந்த காலை வேளையிலே, இந்த பாஸ்க காலத்தினுடைய இந்த முதல் செவ்வாய்க்கிழமை உம்முடைய அன்பு பிரசன்னத்துக்குள்ளே நாங்களும் கடந்து செல்ல ஆசைக்கிறோம். எங்களுடைய குறைகளை நிறைவாக்கும், எங்களுடைய இயலாமைகளை உம்முடைய அன்பு பிரசன்னத்திலே அர்ப்பணமாக்கி அருளும். ஆண்டவரே, நம்மோடு கூடவே இருந்தமை ஆசீர்வதிப்பீராக. தெய்வமே, இந்த வேளையிலே நேற்றைய காலை பொழுதிலே இவ்வுலக வாழ்வை நிறைவு செய்து நம்மிடம் வந்திருக்கக்கூடிய நமது திருத்தந்தைக்காக வேண்டுகிறோம். 88 ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழவும், கடந்த 12 ஆண்டுகள் திரு அவையின் தலைவராக இருந்து பல்வேறு விடயங்களை திரு அவைக்குள் கொண்டு வந்து புதிய மாற்றங்களை அவர் வழியாக அளித்து கூட்டொருங்கி இயக்க திரு அவையாக பயணிக்கவும், விளிம்பில் உள்ளோர்களையும் ஏழைகளை தேடிச் செல்லவும், அடையாளம் அற்றுப்போனவர்களை மீண்டும் அடையாளப்படுத்தவும், சமூகத்தால் பல்வேறு நிலைகளில் ஓரங்கட்டப்பட்டவர்களுக்கு மீண்டும் ஒரு அடையாளத்தை கொடுத்து மையத்துக்கு கொண்டு வரவும் அவர் வழியாக அழைத்த தெய்வமே, அவருடைய பணிகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். அவர் விட்டு சென்ற அந்த பாத சுவடுகளை நாங்கள் ஒவ்வொருவரும் தொடர்ந்து ஆற்ற மக்கள் தாரும். அவரை நாங்கள் காணுகிற பேட்டையும் எமது இலங்கை மண்ணை அவர் தரிசிக்கவும், ஈழத்தின் மரியன்னையின் திருத்தலமாகிய மடு அன்னையை தரிசிக்கவும் தந்த வாய்ப்புகள் என்று சொல்லுகிறோம். ஆண்டவரே, எமது மண்ணிலுக்கு அவர் தந்த அந்த கொடைக்காக, புனித ஜோசவாசுக்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதோடு அவருக்கும் நித்திய இளைப்பாற்றியை கொடுத்திருக்கிறோம். புதிய திருத்தந்தையின் தெரிவுகள் இடம்பெறுகிற பொழுது நமது உலகத்துக்கு தேவையான உலகின் போக்குகளின்படி அல்லாமல் ஒரு புதிய திசையில் வழிகாட்டக்கூடிய நல்ல ஒரு திருத்தந்தையை நீர் நமக்கு தந்தருளும் பிரார்த்திக்கின்றோம். ஆண்டவரே, ஆமேன்.